ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி வியாழக்கிழமை. இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன லன்ச் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு பார்க்கலாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி, வேர்க்கடலை சட்னி. மதியம் லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா சிம்பிளான லஞ்ச் மெனு தான். கிளறின தக்காளி சாதம். இதுக்கு சைடிஷாக பார்த்திங்கன்னா பூசணிக்காய் பொரியல், கூடவே சின்ன வெங்காயம், கொஞ்சமாக ஒயிட் ரைஸ்க்கு தொட்டுக்க தயிர். எங்கள் வீட்டில் லன்ச் மெனு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம். உங்கள் வீட்டிலலாம் என்ன லன்ச் மெனுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.